என் நேம் திருக்குமரன். நாங்கள் சுராயிலேருந்து வந்துருக்கோம். விஜயலட்சுமி பாலாஜி ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸ் பழைய தருமபுரியில் இருக்குது எங்களோட ஷோரூமுங்க. நாங்கள் ஒரு 7 வருஷமாக வச்சுருக்கோம் அந்த ஷோரூமை. நாங்கள் வருஷம் நாங்கள் இந்த மாதிரி கண்காட்சி போடும்போது வந்து ஸ்டால் போட்டுருக்கோம். நாங்கள் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 17 ஹெச்பிலேருந்து வண்டி இருக்குது சார். 17 ஹெச்பிலேருந்து 65 ஹெச்பி வரையும் நம்ம வண்டி பண்ணிகிட்டு இருக்கோம் உங்களுக்கு. இப்போ இங்கே இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 744XT இருக்குது. 744XTனாக்கா இது வந்து பார்த்தா எக்ஸ்ட்ரா டார்க்னு சொல்லுவாங்க. இது இப்போ நியூ மாடலாக இப்போ வந்துருக்குது. இப்போது அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 744XM, அது வந்து எக்ஸ்ட்ரா மைலேஜ் சொல்லுவாங்க. இதுக்கு அதுக்கு என்ன வேரியன்ஸ்னாக்கா இது டபுள் கட்சி, அது டூல் கிட்ச் சார். இது அப்புறம் டயர் வந்து பார்த்தா 750க்கு 16 வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா 600க்கு 16 வரும் உங்களுக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கும் அதுக்கும் பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் வரும் சார். கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வந்து இதில் இருக்குது உங்களுக்கு. இதில் என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது எக்ஸ்ட்ரா வந்து இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கனாக்கா இதில் வந்து ஹை பிடிஓன்னு வந்துருக்கு உங்களுக்கு. ஹை பிடிஓ வந்து பார்த்தாக்கா அந்த பிடிஓக்கு தனியாக வந்து லிவர் கொடுத்துருக்காங்க. இதில் அதோட ஆப்ஷன் இதில் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் டிசி வால்வுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. வந்து நீங்கள் போடுற மாதிரி இருந்தாக்கா நீங்கள் வந்து இதை வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ரொட்டவேட்டர் அந்த கலப்பெல்லாம் நீங்கள் மாட்டுற மாதிரி இருந்தாக்கா வந்து கஸ்டமர் வந்து அங்கே சீட்டு உட்காந்து மாட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக வந்து லிவர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது கொடுத்துருக்காங்க. இப்போது நீங்கள் உட்காந்துட்டுலேருந்து அங்கே கீழே இறங்கி வந்து நீங்கள் மாற்றிக்கலாம், நீங்கள் ஏற்றி இறக்கிக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி அட்வான்டேஜஸ்லாம் வந்து கொஞ்சம் ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொண்டு வந்துடுறேன் சார். போவாங்க. ஓகே, இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ வருது சார்? இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8 லட்சம் சார் இதுக்கு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இப்போது இது சைடு கீர் சார். அதில் சென்டர் கீர் இருக்கும், இல்லை சைடு கீர் இருக்குது சார் உங்களுக்கு. ஒரு சிலர் வந்து சைடில் வந்து விரும்புவாங்க. அதுக்காக வந்து இது சைடு கீர் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அப்புறம் இதில் வந்து பார்த்தா எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தாக்கா உங்களுக்கு வந்து கலர்ஸ் வந்து இதாக இருக்கும். சைலன்ஸில் கொஞ்சம் டிஃபரெண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சவுண்டு கொஞ்சம் லைட்டாக வேரியன்ஸ் வரும் சார் உங்களுக்கு. இதோட மைலேஜ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், மைலேஜ் கண்டிப்பாக சார். அந்த வண்டி காட்டில் கொஞ்சம் மைலேஜ் எக்ஸ்ட்ரா இருக்கும் சார் உங்களுக்கு. ஒரு சில ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்காது. அது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஆமாம் ரொட்டாவேட்டர் அங்கே மேலே இருந்தே ஆப்ரேட் பண்ணுற மாதிரி அது கழட்டி மாட்டுறதுக்கு ஆமாம் அந்த ஆப்ஷன் இதில் இருக்காது. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ வருது சார்? இது வந்து சார் 8-10 ஸ்டார்ட் சார் உங்களுக்கு. 8-10. ஆமாம், அது 8-10 40,000 டிஃப்ரென்ஸ் வரும் சார் உங்களுக்கு. ஓகே, உங்களை காண்டாக்ட் பண்ணோன்னா உங்களோட ஃபோன் நம்பர் ப்ளஸ் உங்களுடைய அட்ரஸ் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் மக்கள். ஓகே சார், என்னோடய அட்ரஸ் வந்து சார் பழைய தருமபுரி இருக்குங்களா, நியர் வந்து பாலக்கோடு போகிற வழியில் வந்து விஜயலட்சுமி பாலாஜி ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸ் சொல்லிட்டு ஸ்வராஜ் டாக்டர் இருக்குது சார். எங்களை தொடர்பு கொண்டுனாங்க. என்னோடய ஃபோன் நம்பர் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. 9585592329. அதே லாஸ்ட்டில் வந்து நம்பர் பார்த்தா 35 போட்டுக்கோங்க. இந்த 2 நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.